ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஐஃபோன் XS 256GB வேரியண்ட்டு 87 பேட்ரி ஹெல்த் இருக்குங்க. ஸோ கண்டிஷன் ஆஃப் த ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கண்டிஷன் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எங்கேயுமே ஸ்க்ராச்சஸோ டென்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓகேங்களா. இது நம்ம தரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,000 கொடுத்துட்ருக்கோம். 13,000 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த ஐஃபோன் XS 256GB வேரியண்ட் கொடுத்துடலாம். XS பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா. 18.3 வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ஃபோன்பேலேருந்து ஜிபேலேருந்து வாட்ஸ்அப் எல்லா ஆப்ஸும் சப்போர்ட் ஆகிற மாடல் தான் XS. ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அதனால் ரொம்ப கம்மி ரேட்டில் 13,000 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ காம்பேக்ட் சைஸில் ஒரு ஐஃபோன் இருக்கணும், அதே சமயத்தில் எல்லாமே சப்போர்ட் ஆகிற ஒரு மொபைல் வேணும் அப்படின்னு சொல்லி ஸோ இந்த மாடல் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு 13,000 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. தேங்க்யூ அண்ட் பாய்.